வணக்கம் நண்பர்களே, நாங்கள் தான் உங்கள் ஃபுட் சேலஞ்ச் பாய்ஸ். இன்றைக்கி 5 கிலோ ஃபிஷ் பிரியாணி சாப்பிட போகிறோம். அதை யார் எவ்வளோ செகண்டில் சாப்பிட்றாங்கன்னு பார்க்கலாம். 3, 2, 1.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேலஞ்சை வந்து அன்பு வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக முடிச்சிட்டாரு. 14.3 செகண்டில் முடிச்சிருக்காரு. ஆனால் பூபதியால் சாப்பிட முடியல. அதனால் வந்து பூபதி வந்து கொஞ்சம் ரைஸ் மிச்சம் வச்சுட்டாரு. இந்த சேலஞ்சில் வந்து அன்பு தான் வெற்றி பெற்றார். சரிங்களா? பூபதி வந்து தோத்துட்டு கண் பிதுங்கி போய் விழுங்கி போய் கண் மொழியில் வருதா அவருக்கு ரைஸ் எல்லாம். அதனால் வேறு பார்க்குறாரு. பரவாயில்ல, நெக்ஸ்ட் சேலஞ்சில் கண்டிப்பாக பூபதி வந்து ஜெயிப்போன்னு சொல்லியிருக்காரு. பார்ப்போம். எங்கள் சேலஞ்ச் பிடிச்சிருந்ததுன்னா இந்த மாதிரி நிறைய சேலஞ்ச் வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்துங்க. நம்மளுடைய நோட்டிஃபிகேஷன் வந்து மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு வந்து சேரும். நெக்ஸ்ட் சேலஞ்சில் பார்க்கலாம். ஓகே, பாய்.